வெல்கம் டு நட்டூஸ் கிச்சன். இன்றைக்கி நாம் சமைச்சு ருசிக்க போகிறது ராகி மாவில் செஞ்ச பக்கோடா. வாங்க பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ராகி மாவு பற்றின சில குறிப்புகளை பார்க்கலாம். கேழ்வரகை சாப்பிடுவதை வழக்கமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஊட்டச்சத்து குறைபாடுகள், சிதைவு நோய்கள் போன்ற பல நோய்கள் உடலை அணுகாதவாறு பார்த்து கொள்ளலாம். உடலை குளிர்ச்சியாகவும் உடலுக்கு தேவையான வலுவை தரும். இரத்த சோகை உள்ளவங்க, ஹீமோகுளோபின் அளவு குறைவாக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான மருந்து. கேழ்வரகுல இயற்கையாகவே இரும்புச்சத்து இருக்குது. இதனால் இதை நம்ம அதிகமாக உட்கொண்டோன்னா இரத்த சோகை நோயவே குணப்படுத்த உதவுது. மேலும் கேழ்வரகு சாப்பிட்றதுனால கவலை, மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மையை போக்கவும் உதவுது. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ராகி பக்கோடா செய்ய தேவையான பொருட்கள்: 200 கிராம் ராகி மாவு, 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்குனது, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இடித்த பூண்டு, 6 பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்குனது, உப்பு தேவையான அளவு. பக்கோடா செய்ய மாவு ரெடி பண்ணிக்கலாம். ராகி மாவில் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் பக்கோடா சூப்பராக இருக்கும். நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். தட்டி வச்சுருக்கிற பூண்டு 6 அல்லது 7 பூண்டு சேர்த்துக்கோங்க, தோலோடு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ராகி மாவோட நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி, உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லாம் பரட்டி விட்டுருங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உள்ளே எதுவுமே வேகாமல் இருக்கும். இதோ இந்த பதத்தில் வர்ற மாதிரி நல்லா மாவு ரெடி பண்ணிக்கலாம். பக்கோடா செய்ய மாவு ரெடி பண்ணியாச்சு. பொரிச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி உப்பு மட்டும் சரி பார்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ராகி பக்கோடாவை கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுக்க ஆரம்பிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமே போடுங்க. சூடாகாமல் போட்டுட்டீங்க அப்படின்னா இது மாதிரி மொறு மொறுன்னு வராது. அடுப்பு ஃபுல் தீயில வச்சே நல்லா பொரிச்சு எடுங்க. இந்த ராகி பக்கோடா டீ டைம் ஸ்நாக்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, சாப்பாடோட சைட் டிஷ்ஷாகவும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். சாம்பார் சாதம், லெமன் சாதம், புளி சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும் போதும் சூப்பராக இருக்கும். நம்மளோட ராகி பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ராகி பக்கோடா ரெசிபி வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.